அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு கேரட் லட்டு செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். கேரட் லட்டு செய்வதற்கு தேவையான பொருட்கள் கேரட், சர்க்கரை, பால், கொஞ்சம் துருவின கோகோனட், பாதாம் பருப்பு, ஏலாச்சி பவுடர், நெய். முதல்ல ஒரு பவுலில் நம்ம துருவின கேரட்டை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு பவுடர் பண்ண சுகரையும் ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் கொஞ்சமாக துருவின தேங்காய், உடச்சி வச்ச பாதாம் பருப்பு, ஒரு பிஞ்ச் அளவு ஏலாச்சி பவுடரையும் ஆட் பண்ணிக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சிறிதளவு நெய்யும் ஆட் பண்ணிக்கணும். லட்டு பிடிக்கிற அளவுக்கு தேவையான பாலையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போது இந்த மிக்சரை நம்ம குட்டி குட்டி சைஸ்க்கு லட்டு மாதிரி ஷேப் பண்ணி வச்சிடணும். எல்லா லட்டுவும் முடிஞ்சாச்சு. இப்போது சுவையான கேரட் லட்டு தயார். கேரட், கோகோனட், அப்புறம் மில்கில் அதிக அளவிலான விட்டமின்ஸ், ஃபைபர் போன்றவை இருக்குது. இது எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த உணவாக இருக்கும். தேங்க்யூ.